கோவை மாவட்ட கூடைப்பந்து கழகம் சார்பில் அகில இந்திய கூடைப்பந்து போட்டிகள் நேரு ஸ்டேடியம் எதிரே மாநகராட்சி கூடைப்பந்து விளையாட்டு அரங்கில் நேற்று தொடங்கியது. இப்போட்டிகள் வரும் 31ஆம் தேதி நிறைவடைகிறது. மாவட்ட கூடைப்பந்து கழக தலைவர் செல்வராஜ், செயலாளர் பாலாஜி உள்ளிட்டோர் போட்டிகளை நடத்துகின்றனர். ஆண்கள் பிரிவில் டெல்லி இந்திய விமானப்படை அணி, இந்திய ராணுவ அணி, இந்திய கடற்படை அணி, கோவை மாவட்ட கூடைப்பந்து கழக அணி உட்பட 8 அணிகளும், பெண்கள் பிரிவில் சவுத் சென்ட்ரல் ரயில்வே, சவுத் வெஸ்டர்ன் ரயில்வே, சதர்ன் ரயில்வே, கோவை மாவட்ட கூடைப்பந்து கழகம் என 8 அணிகளும் பங்கேற்றன. தினமும் மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரை போட்டிகள் நடைபெறும். அனுமதி இலவசம். இன்று லீக் முறையில் போட்டிகள் நடந்தது. நேற்று நடந்த பெண்களுக்கான முதற் போட்டியில் சவுத் சென்ட்ரல் ரயில்வே அணி 87க்கு 61 என்ற புள்ளிகளில் கேரளா போலீஸ் அணியை வீழ்த்தியது. ஆண்களுக்கான போட்டியில் இந்திய ராணுவ அணி 83க்கு 64 என்ற புள்ளிகளில் கேரளா போலீஸ் அணியை வென்றது.